हाई फ्रेंड्स वेलकम बैक टू अवर चैनल इधर के चैनल सब्सक्राइब पन्नल अब सब्सक्राइब पन्नीट्टु पारुंगा इंद वीडियो नम्म एरर डिटेक्शन अंड करेक्शन पत्ती और इंट्रोडक्शन दा पाक्क पोरों वाट इज एरर एररना एन्ना अप्पडीना इप्पो ओरु सेंडर वंदु रिसीवरुक्कु सम डेटास वंदु सेंड पण्रांगा अप्पडीना सेंडर अनुप्पुर सेम डेटास रिसीवर साइडुक्कु पोयिट्टु करेक्टा कडैक्कल अप्पडीना दा अदै नम्म एररनु सोल्वोम सो एरर सॉरी एरर அப்படிங்கிறது when the output information does not match with the input information நம்ம கொடுக்கிற சென்டர் சைடுல இருக்குறதும் ரிசீவர் சைடுல கொடுக்கிற இன்ஃபர்மேஷனும் மேட்ச் ஆகல அப்படினா அதுதான் எரர்னு சொல்வோம் மோஸ்ட்லி டிஜிட்டல் சிக்னல் சஃபர்ஸ் ஃப்ரம் நாய்ஸ் ड्यूरींग ट्रांसमिशन नम्बर वो सेन्ड पड़ेपो सब नॉयसन सब इंफर्मेशन वो चेंजा अट्ठे नम एरसो डिजिटल सिक्नल पर जीरोस अंड वन मटा जीरो वो वन चेजा आर वन वो जीरो चेजा टू सीनारियोस्ता उमारी चेजा वो नम्बर ओवरआल एरर्स अब मेरी एरर्स टाइप्स ऑफ एरर्स अब क्वेश्चन केटा सिंगल बिट एरर अंड बर्स्ट एरर्स अब the two types of errors ipo enna and the two types of errors pathi paakalam single bit error in a frame there is only one bit anywhere though which is corrupt adavadhu ore oru bit corrupt aachu appadina adha nama vandu single bit nu solvom idha pathinga appadina first bit second bit third bit fourth fifth ellame okay the sixth bit vandu that is from left side vandu sixth bit right side la vandu third bit pathinga appadina जीरो रिसीवर साइड वन रिसीव आयो सिंगल बिट मट चेंज रिमेनिंग बिट्स वह रिमेन्स एस एच अभी सेन्ड पड़ा अदारी सिंगल बिट मट चेंजा अब दट इज सिंगल बिट एरर देन नेक्स्ट इज बर्स्ट एरर अब मोर देन वन बिट चेंजा और करप्ट अब दट इज बर्स्ट एरर अब फ्रेम इज रिसीव्ड विद मोर देन वन बिट इन करप्टेड स्टेट पाती अब टू बीट्स वो चेंजा सो वो नम्बर करप्टड सारी बर्स्ट एरर सोलो सेकंड वन वो थ्री बीट्स वो चेंजा सो वो नम्बर बर्स्ट एरर सोलो नमक ओवरऑल नम्बे पातासा अभी मारे कटी अब नमक कोशिन्स एंमारी केकल डेरक्टा केक्र कोशिन् अंज रेरको नमक एंमारी केकल कुछ गेट लेवल अब बर्स्ट लेंथ अब वाट इज द बर्स्ट लेंथ ऑफ द मेसेज अब लेंथ फ्रम द फर्स्ट करप्टड बिट टू द लास्ट करप्टड बिट वो नम्बर बर्स्ट एरर अब रिसीवर साइड पाती अब मेसेज सेन्ड पड़ा रिसीवर साइड इप्ली रिसीव आना फर्स्ट वन ओके सेकंड वन इज ओके थर्ड इज आल्सो ओके फोर्थ वन करप्टा अंड फिफ्थ इज ओके सिक्स्थ वन करप्टा सेवंथ अंड एट्थ आर ओके सेम अब करप्ट आगे अभी नम्बर वो फर्स्ट करप्टड बिट ये पाकनों इत अंद नेक्स्ट लास्ट करप्टड बिट वो इत सो वन टू थ्री बर्स्ट लेंथ थ्री दाँ वो बर्स्ट लेंथ मिडिल करप्ट आगल अब वी शुड इंक्लूड दैट आलसो लेंथ फ्रम द फर्स्ट करप्टड बिट टू लास्ट करप्टड बिट वो बर्स्ट लेंथ अब ओकेवा सो बर्स्ट लेंथ अब कटा कंपा आंसर पड़ मुड़ी नेक्स्ट अब नंबर ऑफ बिट्स अफेक्टेड और करप्टेड बिट डिपेंड्स ऑन द डेटा रेट एंड द ड्यूरेशन ऑफ द नॉइस सो वो और डेटा वो नम्बर सेन्ड पड़ो अब रिसीवर साइड केटा बिट्स वो एव्लो बिट्स अफेक्ट और करप्ट आयुक डिपेंड पड़ो अब डेटा रेट दट इज द स्पीड नम्बर एं स्पीड डेटा सेन्ड पड़ेमो पर and the duration of the noise in the channel particular send பண்ற அந்த transmission channel ல இருக்கிற noise அந்த duration பொறுத்தும் and the data speed பொறுத்தும் தான் இது ரெண்டும் depend பண்ணி தான் date number of bits வந்து affect or corrupt ஆகும் so for example பாருங்க if data rate equal to 1 kilobits per second kilobits அப்படினாலே நீங்க kilo னாலே 10 the power 3 3 ஞாபகம் வச்சுக்கணும் so kilobits அப்படிங்கறப்பவே நம்ம 10 the power 3 seconds अब कन्वेट पड़ी वेकें नेक्स्ट नॉइस वो कुछ अब 1/10 सेकंड 1/10 10 the power minus 1 second अब नंबर ऑफ करप्टेड बिट्स वो नम्बर एपी कैलकुलेट पड़ो अब डेटा रेट इनटू नॉइस डेटा रेट 10 the power 3 नॉइस वो 10 the power minus 1 3 minus 1 equal to 2 पावर
ஸோ 10^100 பிட்ஸ் இப்படி தான் நம்ம வந்து நம்பர் ஆஃப் கரப்டட் பிட்ஸ் வந்து கேல்குலேட் பண்ணலாம். ஸோ அதுக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்பர் ஆஃப் கரப்டட் பிட்ஸ் ஈக்குவல் டு டேட்டா ரேட் ஸ்டார் டியூரேஷன் ஆஃப் த நாய்ஸ், தட் இஸ் டேட்டா ரேட் இன்டு டியூரேஷன் ஆஃப் த நாய்ஸ். இதுதான் வந்து கரப்டட் பிட்ஸ் ஃபைன் பண்ணுறதுக்கான ஃபார்முலா. ஸோ எல்லாம் பேசிக்காக வந்து ஒரு எரர்ஸும் அது ரிலேட்டடாக, நம்ம எரர்ஸ்னால் என்ன டைப்ஸ் ஆஃப் எரர்ஸ் கேட்பாங்க அப்படின்போம், பட் அதுக்கும் இன்டெப்த்தாக கொஞ்சம் போய் இந்த மாதிரி நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டால் தான் நம்மளால் எக்ஸாம்ஸ் ரிலேட்டடாக அதில் வர கொஷின்ஸ் வந்து நம்மளால் ஆன்சர் பண்ண முடியும். ஸோ டூ ஆக்சுவலாக நம்ம எதுக்காக இந்த எரர்ஸ்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, எரர் கண்ட்ரோலுங்கிற டாபிக் கீழே தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். எதுக்காக எரர்னால் என்ன அப்படின்னா நமக்கு தெரியுது, பட் அந்த எரரை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். அதுக்கு நம்ம என்னென்ன பண்ணுறோம் அப்படின்னா, எரர் டிடெக்ஷன் அண்ட் எரர் கரெக்ஷன்ஸ் டெக்னிக்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். எரர் டிடெக்ஷன் அப்படின்னா ஜஸ்ட் டிடெக்ட் பண்ணுறது மட்டும்தான், எஸ்ஆர் நோ மாதிரி. பர்டிகுலர் ஒரு ரிசீவர் வந்து ஒரு டேட்டா ரிசீவ் பண்ணியிருக்காரு அப்படின்னா அதில் எரர் இருக்கா இல்லையா, எஸ் வி ஹாவ் ஃபவுண்ட் சம் எரர் அப்படிங்கிறது மாதிரி இருக்கிறது தான் டிடெக்ட் பண்ணிக்கலாம். நமக்கு வந்திருக்கிற அந்த மெசேஜ் வந்து ஒரு ராங் மெசேஜ், தப்பான ஒரு நமக்கு கிடைச்சிருக்கிறது வந்து வேலிட் கிடையாது, சேம் இன்ஃபர்மேஷன் நமக்கு கிடைக்கல, இட் ஹாவ் சம் வாட் சேஞ்ச்ட் அப்படிங்கிறத மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும். பட் கரெக்ஷன்னா தான் எந்த பீட்டில் சேஞ்சாக இருக்குதுன்னு தெரிஞ்சு அதை கரெக்ட் பண்ணி நம்ம ஒரிஜினல் டேட்டாவை அதுலேருந்து கெட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் எரர் கரெக்ஷன் டெக்னிக்ஸ் அப்படின்னு சொல்கிறது. ஸோ டூ வேஸ் ஆஃப் எரர் கண்ட்ரோல் இருக்குது, தென் எரர் டிடெக்ஷன் அண்ட் எரர் கரெக்ஷன் டெக்னிக்ஸ். எரர் டிடெக்டிங் கோட்ஸ் நம்ம எங்கே யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா, டேட்டா லிங்க் லேயர் ஆர் டிரான்ஸ்போர்ட் லேயர் ஆஃப் த ஓஎஸ்ஐ மாடல்ஸ். ஓகேவா, இப்போது இது மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்டால் நீங்கள் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணிடலாம். எங்கெங்கே நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, டேட்டா லிங்க் லேயர் அங்கே தான் வந்து எரர் கண்ட்ரோல் வந்து நடக்கிறது, டேட்டா லிங்க் லேயர் டிரான்ஸ்போர்ட் லேயரில் இருக்கும். தென் எரர் டிடெக்ஷன் டெக்னிக்ஸ் என்னென்ன டெக்னிக்ஸ் வச்சு நம்ம எரர் டிடெக்ட் பண்ணுறோம் அப்படின்னா, சிம்பிள் பேரிட்டி செக் நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா வி கேன் டிடெக்ட் ஒன்லி ஒன் பிட் எரர். ஒரு பிட் எரர் இருந்தால் மட்டும்தான் அதை வந்து நம்மளால் டிடெக்ட் பண்ண முடியும். சப்போஸ் டூ ஆர் அது மாதிரி இருந்துச்சு அப்படின்னா வி கேன் நாட் ஐடென்டிஃபை வெதர் த டிடெக்ஷன் எரர் ஹேஸ் அக்வர்ட் ஆர் நாட் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ வி கேன் டிடெக்ட் ஒன் பிட் எரர். அதே டூ பிட் செக்கில் வந்து வி கேன் டிடெக்ட் அப் டு த்ரீ பிட்ஸ் எரர்ஸ். டூ டி பேரிட்டி செக் நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா 3-bit errors இருக்கிறது வரைக்கும் நம்மளால் கண்டுபிடிக்கலாம். அதான் அப் டு, தட் இஸ் 1-bit கண்டுபிடிக்கலாம், 2-bit errors கண்டுபிடிக்கலாம், அண்ட் 3-bits எரர் வரைக்கும் நம்மளால் டிடெக்ட் பண்ண முடியும். 4-bits வந்து சில பேட்டர்ன்ஸில் இருந்ததுன்னா நம்மளால் ஐடென்டிஃபை பண்ண முடியாது. ஸோ வந்து அது கன்ஃபார்ம் கிடையாது 4-bit errors டிடெக்ஷனுங்கிறது. 3-bit அப் டு 3-bit இட் கேன் கன்ஃபார்ம்லி டிடெக்ட் த எரர்ஸ். அதனால 2D பேரிட்டி செக் வந்து கேன் டிடெக்ட் அப் டு 3-bit errors. செக்ஸம் வந்து கேன் டிடெக்ட் 10-bit அண்ட் சிஆர்சி ஆல்சோ கேன் டிடெக்ட் 10-bits. ஸோ இதை பற்றி எல்லாம் நம்ம இன்னும் டீட்டெயிலாக பார்க்கலாம். சிம்பிள் பேரிட்டி செக் வந்து என்னென்ன அதில் இருக்கிற ட்ராபேக்ஸ் என்ன, அதோட ஃபங்க்ஷன் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதே மாதிரி எரர் கரெக்ஷன், இதை டிடெக்ட் பண்ணால் மட்டும் போதுமா, வி நீட் டு கரெக்ட் த எரர்ஸ் ஆல்சோ. ஸோ அதுக்காக நம்ம என்ன யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, ஹேமிங் கோட் டெக்னிக்ஸ் வந்து யூஸ் பண்ணுறோம். ஸோ இது மாதிரி இந்த டிடெக்ஷன் அண்ட் கரெக்ஷன் பற்றின டெக்னிக்ஸ் எல்லாம் நெக்ஸ்ட் வீடியோஸில் நம்ம பார்க்கலாம். மோரோவர் இந்த கரெக்ஷன் அண்ட் டிடெக்ஷன் இதுக்கு எல்லாமே நம்ம என்ன யூஸ் பண்ணுறோம், என்ன மெயின் கான்செப்ட் வி ஆர் யூஸிங் டு கரெக்ட் அண்ட் டிடெக்ட் எரர்ஸ் அப்படின்னு கேட்டாங்கன்னா, ரிடண்டன்சி. அதாவது இங்கேருந்து சென்டர் சென்ட் பண்ணும்போது சம் ரிடண்டன்ட் பிட்டை வந்து அது கூட ஆட் பண்ணி சென்ட் பண்ணுவாங்க, ஒரிஜினல் மெசேஜ் கூட சம் எக்ஸ்ட்ரா பிட்ஸ் ஆட் பண்ணி சென்ட் பண்ணுவாங்க. ரிசீவர் வந்து கரெக்டாக அந்த ரிடண்டன்ட் பிட்ஸை ரிமூவ் பண்ணிவிட்டு அதோட ஒரிஜினல் டேட்டாவை அது வந்து எடுத்துக்கணும். அதுதான் வந்துட்டு இதில் நடக்கிறது. ஸோ இந்த மாதிரி பண்ணி நம்ம எரர் வந்து கண்ட்ரோல் பண்ணுறோம். ஓகேவா, ஸோ இன்னும் டீட்டெயிலாக வர வீடியோஸில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching our channel. Please subscribe our channel to get more videos. Thank you all.